எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு லெச்சூஸ் கிச்சன்லேருந்து நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு செய்து காட்டப் போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: கோழி 1.5 கிலோ இந்த மாதிரி வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. தாளிப்பதற்கு அன்னாசிப்பூ 2, ஏலக்காய் 4, பட்டை, சோம்பு அரை தேக்கரண்டி, பிரியாணி இலை 2, கல்பாசி 1, சிறிய வெங்காயம் 2 கைப்பிடி அளவு, கேண்டில் நட்ஸ் நான் 7 எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 1 பிடி அளவு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. மல்லி 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு நான் 5 பல் எடுத்திருக்கேன். சுராய் 2, இஞ்சி இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இறைச்சி கறி மசாலாத்தூள் நான் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன். தக்காளி 1, உருளைக்கிழங்கு 1 அந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. வாங்க இப்போ கிச்சனுக்கு போகலாம். செய்யும் முறையை பார்க்கலாம். வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. சூடாயிருச்சு. பட்டை, லவங்கம், கல்பாசி, ஏலக்காய் 4, பிரியாணி இலை, சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க வெங்காயம் வதங்கிறதுக்கு. வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வேகட்டும். அந்த இஞ்சி வாடை போகட்டும். பூண்டு விழுது நல்லா வதங்கிருச்சு. மஞ்சள் தூள், கரம் மசாலா சேர்த்துக்குவோம். இப்போது தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி கொஞ்சம் வேகட்டும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச மல்லி, சோம்பு, சீரகம் போட்டுருவோம். இப்போது நம்ம கோழியை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
கோழி கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் வேக வைக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி போடுறேன். அப்போ தான் கொஞ்சம் சுருக்க வெந்துடும். இப்போது நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அரைச்ச மிளகா சந்து, கோழிக்கறி மசாலா தூள் சேர்த்துக்குங்க. இதை நல்லா கிளறி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுடலாம். இப்போது இந்த கேண்டல் நட்ஸ் சேர்த்துக்குங்க, அரைச்சதை. திரும்பவும் மூடி போட்டு நல்லா வேக வைங்க ஒரு 10 நிமிஷம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிருச்சு. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.